ஆஃபீஸ் ஹிட், பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் மூவி சூப்பராக இருக்குது சார். தமிழ்நாடு சூப்பர் மூவி சூப்பராக இருக்கு. சிவராஜ்குமார் சூப்பராக பண்ணிக்கிறாரு, மோகன்லால் சூப்பராக பண்ணிக்கிறாரு, ஜாக்கி ஷராப் சூப்பராக பண்ணிக்கிறாரு. பிக்சர் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட், சூப்பர் கலெக்ஷன். லாஸ்ட் ஃபைட் கெட்டப் தான் இது. சூப்பர் ஸ்டார் இது. எப்பவுமே ரஜினி எல்லா கெட்டப்பும் போடுவோம் சார். என்ன சார் எவ்வளோ பிடிக்கும்ன்ற கடவுளை எவ்வளோ பிடிக்கும் எல்லாருக்கும் வார்த்தையில் சொல்ல முடியாது சார். கடவுளை எவ்வளோ பிடிக்குமோ அதோட மேலே பிடிக்கும் ரஜினிகாந்த்னா என் உயிர். வார்த்தையே இல்லைப்பா. ஐயோ சூப்பரா என்ஜாய் பண்ண எங்க வாழ்க்கையில இது நான் ரொம்ப என்ஜாய் பண்ண படம். என் சூப்பர் ஸ்டார் என்னைக்கு கெத்து தான் 100 வருஷம் அவர் வாழணும். சூப்பர் எனக்கு வந்து ரஜினியோட எல்லா சீனும் பிடிச்சிச்சு. எல்லா சீனும் அப்பாவுடைய சீனு ரொம்ப பிடிச்சிச்சு. ஒரு பிள்ளையாக்கு என்ன மாதிரி புத்தி சொல்லணுமோ அந்த மாதிரி சொன்னார். சூப்பர் எமோஷனல் சூப்பர். அவருக்கு சொல்லவே முடியாது. ஒரு அப்பனா இருந்து அவருக்கு வந்த கோபம் ஆத்திரம் அது எல்லா மனுஷனுக்கும் வரும். எல்லா டான்ஸ் ஸ்டைலு அமைதி சூப்பர் எல்லாமே அவர் பொறுமை எல்லாமே கெத்தாகுது. ரொம்ப எனக்கு ரொம்ப இது பண்ணுதுன்னா ஒரு தகப்பனா இருந்து ஒரு பிள்ளைக்காக என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சார். ஆனால் அந்த புள்ள புரிஞ்சிக்கல. அதுதான் பிக்சரோட கெத்து. நம்ம சூப்பர் ஸ்டார் என்றைக்குமே கெத்து தான். ரஜினிதா அவரது ரொம்ப பிடிச்ச டைலாக்கு வாழு நல்ல வாழு, மற்றவங்க வாழ்க்கை கெடுத்துட்டு வாழாது, சூப்பராக வாழு. அனுபவம் வாழ்க்கையில் சூப்பர் ஸ்டார் தான் எனக்கு எல்லாமே. அவரை பார்த்து தான் நானே இந்த அளவுக்கு பேசுகிறேன். அவரோட சீன் பார்த்தாலும் என்ன மாதிரி ஆளுக்கும் அழுவு வந்தால் கூட சிரிச்சிடுவாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நான் ரஜினி தான் என்னோட சூப்பர் ஸ்டார் ஹீரோ. சூப்பராக இருந்துச்சு. நல்லா எல்லாமே நல்லா இருந்துச்சு சார். அவருக்கு ஆக்டிங்கு புரியல. ரஜினி தான் எல்லா எமோஷன்ஸ் எல்லாமே இருந்துச்சு. என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோமோ எல்லாமே இருந்துச்சு. தேங்க்யூ சார். தேங்க்யூ எல்லாமே நல்லா இருந்துச்சு சார். அவருக்கு மாசு அவருக்கு ஃபைட் எல்லாமே நல்லா இருந்துச்சு. சார் பியூட்டிஃபுல் மூவி சார். ரொம்ப நல்லா இருக்குது. இன்னும் 10 ஃபிலிம் வந்தா கூட ரஜினிகாந்த் பார்க்கறதுக்கு ரெடி. ಫಿಲ್ಮ್ ತುಂಬಾ ಚೆನ್ನಾಗಿದೆ ಅಣ್ಣ. ಸೂಪರ್ ಅಣ್ಣ, ಸೂಪರ್. ತುಂಬಾ ಚೆನ್ನಾಗಿ. ಶಿವರಾಜ್ಕುಮಾರ್ ಗೆ ಜೈ, ಶಿವರಾಜ್ಕುಮಾರ್ ಗೆ ಜೈ. बड़ा सुपर टाइगर का हुकुम पेचला वेरे वीचिता पेचला इंद वेरे वीचिता हुकुम टाइगर का हुकुम सुपर स्टार के बिल्लाद्री सुपर पड़ो सुपर स्टार के ரொம்ப சூப்பரா இருக்கு சார். ಸೂಪರ್ ಬೇರೆ ಮಾರಿ ನೆಲ್ಸನ್ ಸೂಪರ್ ಆಗಿದೆ ಸರ್. ತಲೆವರ್ ರಾಕ್ಸ್ ಸೂಪರ್ ಎಕ್ಸ್ಕ್ಯೂಸ್ ಮೀ 72 ಇಯರ್ಸ್ ಅಲ್ಲಿ ಇಷ್ಟು ಕೆಲಸ ಮಾಡಿದ್ದಾರೆ ಅಂದ್ರೆ ಇಸ್ ಅ ಗ್ರೇಟ್ ಸೂಪರ್ ಸ್ಟಾರ್ ನೆಲ್ಸನ್ ಶಿವರಾಜ್ಕುಮಾರ್ ಶಿವಣ್ಣ ಕೊಟ್ಟರು. ನಮ್ಮ ಶಿವಣ್ಣ ಅವರು ತುಂಬ ಒಳ್ಳೆ ಆ್ಯಕ್ಟಿಂಗ್ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಅವ್ರು ಬಂದಿದ್ದು ಲಾಸ್ಟ್ ಸೀನೇ ಸಖತ್ ಸೂಪರ್. ಅನಿರುದ್ಧ್, ನೆಲ್ಸನ್, ಶಿವಣ್ಣ ಎಲ್ಲರೂ ಬ್ಲಾಸ್ಟ್ ಈ ಸಲ. ಅಯ್ಯೋ ಕಡவுளே போதும். ಒನ್ ಅಂಡ್ ಓನ್ಲಿ ಸೂಪರ್ ಸ್ಟಾರ್